ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு கியர் பாக்ஸில். இனிமேல் இது உங்கள் சேனல். என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். என்னென்னா, நம்ம சேனலில் கற்றுக்கிற ஒருத்தவங்களுக்கும் எந்த விதமான ஆக்சிடெண்ட்டும் நடக்காமல் இதை பார்த்து இப்போ நீங்கள் ஷேர் பண்ணி அதை கற்றுக்குறாங்களே, யாராக இருந்தாலும் சரி, எந்த ஆக்சிடெண்ட்டும் நடக்காமல் நீங்கள் எப்படி ப்ராப்பராக ஒரு பைக் ஓட்ட கற்றுக்கலாங்கிறத இனிமேல் நம்ம வர எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். பைக் ஓட்டுறது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து நீங்கள் என்னென்ன லைக் சேஃப்டி ஃபீச்சர்ஸ், அதாவது மிரர் பார்த்து ஓட்டுறதா இருக்கட்டும், இண்டிகேஷன், அது எல்லாமே நான் ஒரு எபிசோடுமே உங்களுக்கு வந்து சொல்லி தர போகிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். நமக்கு எந்த பிரச்சனை இல்லை, நமக்கு கூட வரவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. வண்டி ஓட்டுறது வந்து ஸ்பீடாக ஓட்டினா தான் கெத்து, மாடிஃபிகேஷன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஓட்டுறது மற்றவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. ஸோ அதனால தான். ஸோ இனிமேல் வந்து இந்த எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா பைக் லேர்னிங் வீடியோ அந்த மாதிரி ஒரு எபிசோடில் எபிசோட் 1 எபிசோட் 2 வரும். ஸோ இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் ரெகுலராக பண்ணுவேனா இல்லையான்றது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் எதுவுமே பண்ண போகிறேன், கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டி விட்டு நீங்கள் சும்மா உட்காந்து பார்த்தா மட்டும் போதும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து பார்க்கலாம்.